மாவீரன் ரஃபேலே, உலகெங்கும் சோமாலை பக்தி பரவ உதவி செய்யுங்கள். மரியே வாழ்க. கணவன் நல்லது, மனைவி உங்கள் மீது அன்பாக இல்லையா? இன்றைக்கி எடுத்திருக்க டாபிக் வந்து ஒரு சிறப்பான டாபிக். இன்னையோட உங்கள் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போச்சு. இன்னையோட உங்களுடைய கவலையெல்லாம் போயிடுச்சு. நிறைய பேருக்கு எவ்வளோ காசு இருந்தாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, எவ்வளோ சந்தோஷம் இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க மூஞ்ச தூக்கி வச்சுட்டாங்கன்னு சொன்னால் அந்த நாள் ஃபுல்லாக அவங்க எவ்வளோ பேர் தான் வந்து அவங்கள்ட்ட பேசினாலோ சிரித்தாலோ அதெல்லாம் அவங்க மண்டையில் இருக்காது. அப்படியே ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, மலை உச்சியிலேருந்து நம்மளை தள்ளிவிடும் போது எப்படி ஒரு ஃபீலிங்காக இருக்கும், அவ்வளோதான் காலின்னு, அந்த மாதிரி ரொம்ப மனசு கஷ்டத்தில் இருப்பாங்க. உங்களோட பிரச்சனைலாம் என்னையோட தீருது. இந்த வீடியோடையே உங்களுக்கு கடவுள் ஒரு நல்ல வழி காட்ட போகிறார். என்னன்னு சொன்னால் ரொம்ப எளிய மெத்தட். அதாவது சுவிட்சு போட்டால் லைட் எரியுதா? சுவிட்சை போட்டோம்னா லைட் எரியுது, சுவிட்ச் ஆன் பண்ணால் லைட் எரியுது. ஆனால் லைட்டு எரியணும்னு சொன்னால் நம்ம லைட்டுக்கிட்ட போய் நம்ம எதுவும் பண்ணல, எட்டிருந்தே சுவிட்சை டச் பண்ணுறோம். நம்ம என்ன பண்ணுறோம், எட்டை இருந்து சுவிட்சை டச் பண்ணால் லைட் வந்து அது ஒரு இடத்துல எரிஞ்சிட்ருக்கு. சரியா? லைட்டு எரியணுமேனு சொல்லி லைட்டுக்கிட்ட போய் நம்ம எந்த வேலையும் பார்க்கல. அதே கான்செப்ட் தான். உங்கள் கணவனோ அல்லது மனைவியோ உங்கள் மேலே அன்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சா எட்டை இருந்து சுவிட்சை தான் நம்ம போடணும். அந்த சுவிட்சு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுவிட்சு என்னன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இப்போ. சரி, அந்த சுவிட்சு என்னென்னா, கடவுள் 10 கட்டளை கொடுத்தாருல்ல, 10 கட்டளையும் கொடுத்துட்டு கடவுள் சொல்கிறாரு, நம்ம சின்ன வயசில் உறுதி புஸ்தல் புது நன்மை எடுக்கும்போது 10 கட்டளை படிச்சிங்களா? அதோட நம்ம மறந்தே போயிட்டோம் தெரியுமா? உங்களுக்கு ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். அந்த 10 கட்டளையிலும் 2 கட்டளையில் அடங்கும். அதில் முதலாவது கட்டளை எல்லாவற்றிற்கும் மேலாக சர்வேஸ்வரனை நேசிப்பது. அதாவது இந்த திருப்பி சொன்னால் தான் உங்களோட உங்களுக்கு என்னன்னே புரியும். எல்லாத்துக்கும் மேலாகனா வாட்? எல்லாத்துக்கும் மேலாகனா எல்லாவற்றிற்கும் மேலாக உன் குழந்தை, கணவன், மனைவி, அம்மா, அப்பா, செல்ல பிராணிகள் அனைத்திற்கும் மேலாக, எல்லாவற்றிற்கும் மேலாக, உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு அங்கே இங்கே அத்தனைக்கும் மேலாக சர்வேஸ்வரனை நேசிப்பது கடவுள் கொடுத்த கட்டளை இதுதான். சரியா? இந்த கட்டளைக்கும் இந்த டாப்பிக்குக்கும் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னல, ஃபஸ்ட்டே சொன்னேன் பாருங்கள், சுவிட்சை போட்டால் எட்ட ஒரு இடத்துல லைட் எரியுதுன்னு. ஸோ சுவிட்சை இந்த இடத்துல டச் பண்ணால் லைட் அந்த இடத்துல எரியுதுன்னு சொன்னா அதே தான். நீ இந்த இடத்துல உட்காந்துட்டு கடவுளை அளவுக்கு அதிகமாக அன்பு செஞ்சினா அங்கே இருக்கிற உன் ஹஸ்பண்ட் கிட்ட லைட் எரியும், உன் ஒய்ஃப் கிட்ட லைட் எரியும். அதான் உண்மை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் என்ன சொல்கிறேன்னா, நீ என்னை மட்டும்தான் ரொம்ப அன்பு செய்யணும்னு சொன்னார். ஏன் சொன்னார் கடவுள்? மற்றவங்க யார்ட்டையும் பேசாத, யாரை பற்றியும் கவலைப்படாத, நீ என்னை மட்டும் அன்பு செய்யன்னு சொல்கிறாரு. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்கள் கடவுளை மட்டும் ரொம்ப பயங்கரமாக அன்பு செய்யும் போது அங்கே கணவன் வழியாக, மனைவி வழியாக உங்களை தொல்லை பண்ணுற சாத்தானை அடித்து கடவுள் விரட்டுவார். அதுதான் அதனுடைய ஆழ் அர்த்தம். அப்படியே சரி, நான் சொல்கிறதே உங்களுக்கு புரியலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தை வந்து டக்குன்னு புரிஞ்சிடாது. இது ஒரு டஃப்பான டாப்பிக்கு, உடனே புரிஞ்சிடாது. சரி, நம்ம என்ன பண்ணணும்னா, ஒன்றும் பண்ண வேணாம். சரி, மேரி சொல்லியிருக்காங்க, அதுக்காக கடவுளை மட்டுமே சும்மா அன்பு செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், ஐயோ என் மனைவி மதிக்கவே இல்லை, என் கணவன் மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன உளைச்சல் இருப்போம். அத்தனையும் தூக்கி எட்ட வச்சுட்டு கடவுளை மட்டும் அன்பு செஞ்சு பாருங்கள். உங்கள் இதயத்தில் இருந்து அவங்களெல்லாம் நீக்குங்க முதல்ல. அதாவது குழந்தை வடிவத்தில், உங்களுடைய பிள்ளைகள் வடிவத்தில் எல்லாரையும் அன்பு செய்ய வேணான்னு சொல்லலை. நீங்கள் கடவுளை அன்பு செய்யும் போது அவங்க தானாகவே பாதுகாக்கப்படுவார்கள். கடவுள் அதை தான் விரும்புகிறாரு. நீ கடவுளை மட்டுமே பயங்கரமாக அன்பு செய்யும்போது, ஏசுப்பா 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 நான் உங்களை ரொம்ப அன்பு செய்கிறேன் ஆண்டவரே, ஏசுப்பா நான் உங்களை ரொம்ப அன்பு செய்கிறேன் ஏசப்பா அப்படின்னு நீங்கள் வந்து உங்களை மீறி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, நீங்கள் ஆண்டவரை ரொம்ப அளவுக்கு அதிகமாக அன்பு செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கணவன் வழியாக, உங்கள் மனைவி வழியாக தொலை பண்ண சாத்தானுக்கு அங்கே சாத்து விழுவோம். அவங்களாம் ஓடி போயிடுவாங்க. அவங்களாம் ஓடி போனோடனே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் திருமணத்தின் போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தீங்க, எவ்வளோமா உங்களை பாசமாக பார்த்துக்கிட்டாரோ அதே கணவன் அதே மனைவி புதுசாக திரும்பி வருவாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், இங்கே சுவிட்ச் போட்டால் அங்கே லைட் எரின்னு சொன்னனா இல்லையா? அதே மாதிரி தான் இங்கே நீங்கள் ஆண்டவர் அன்பு செய்யும் போது உங்களை விட்டு பிரிந்து போன கணவன் மனைவி, உங்கள் மீது அன்பு இல்லாமல் எட்ட நிற்கிறவங்க, உங்களை பற்றியே உங்கள் நினைவே இல்லாமல் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டவர்கள் திரும்பி உன் மீது பாசமாக வருவாங்க. உண்மை உண்மை உண்மை. இப்போ இதை விட இன்னொரு சூப்பரான விஷயம் சொல்கிறேன். அடுத்தது, கடவுள் அந்த கட்டளை சொன்னல, கடவுள் சொன்னார், நான் சொன்னேன் அவரை மட்டும்தான் அன்பு செய்யணும், நீ எதுவுமே இது பண்ணக்கூடாது, குழந்தைய அன்பு செய்யாத, வேற யாரையும் அன்பு செய்யாத, அப்பா அம்மாவை அன்பு செய்யாத. அன்பு செய்யாதனே சும்மா
மனசில் இருக்காங்க. ஆனால் பயங்கரமாக நம்ம சொல்லுவோம்ல, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உனக்கு எப்பயுமே ரொம்ப க்ளோஸ் வந்து நம்ம ஆண்டவர் தான். ஏசப்பா தான் நீ பயங்கரமாக அளவுக்கு அதிகமாக அன்பு செய்யணும். பைபிளில் எங்கேயாச்சும் சொல்லியிருக்கா இப்படி? ஆமாம் சொல்லியிருக்கு. எங்கே சொல்லியிருக்குன்னா இணைச்சட்டம் 6, சரியா? 6ல் 4வது வசனத்தில் சொல்கிறாரு, நம் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே ஆண்டவர், அதுவும் மாபெரும் கட்டளை அப்படின்னு சொல்கிற டாப்பிக்கில் இருக்குது பாருங்கள். மாபெரும் கட்டளை அப்படின்னு கொடுத்து சொல்கிறாரு, நம் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே ஆண்டவர், உன் முழு இதயத்தோடும். முழு இதயம்னா என்ன? உன் முழு இதயத்தோடு, அந்த இதயத்தில் வேற யாரும் இருக்கக்கூடாதுன்னு தான் அர்த்தம், சரியா? அதனால தான் சொன்னோம், உன் முழு இதயத்தோடு. உள்ள அப்பா அம்மா ஆட்டுக்குட்டி குழந்தை அது இதுன்னு எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் தூக்கிட்டவை. உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும், உள்ளத்துல வேற யாரும் பூரக்கூடாது, உன் முழு உள்ளத்தோடும் உன் முழு ஆற்றலோடும், அதாவது உன்னுடைய முழு சக்தி. நம்ம சொல்லுவோம்ல, இப்போ ஏதோ ஒரு பொருளை தூக்க போகிறோம், ஃபுல் வெயிட், ஒரு அரிசி முட்டையை தூக்குறோம், ஃபுல் வெயிட்டையும் நம்ம பாடி இது பண்ணாதான் வந்து அந்த அரிசி முட்டை நம்மளால் தூக்க முடியும். அதுதான் முழு ஆற்றல். ஃபுல்லாக முழுமையாக ஃபுல்லாக ஆண்டவர் அன்பு செய். அதை தான் சொல்கிறாங்க, உன் முழு இதயத்தோடும் உன் முழு உள்ளத்தோடும் உன் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. மாபெரும் கட்டளைன்னு சொல்லி கடவுள் சொல்லியிருக்காரு, ஏசப்பா சொல்லியிருக்காரு பைபிளில். இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும், நீ அவற்றை உன் பிள்ளைகளின் உள்ளத்தில் பதியுமாறு சொல். உன் வீட்டில் இருக்கும் பொழுது, உன் வழி பயணத்தின் போதும், நீ படுக்கும் போதும், எப்பொழுதும் எழும்போதும் அவற்றை பற்றி பேசு. உன் கையில் அடையாளமாக அவற்றை கட்டிக்கொள். உன் கண்களுக்கிடையே அடையாளமாக பட்டமாக அவற்றை இருக்கட்டும், அடையாள பட்டமாக அவை இருக்கட்டும். உன் வீட்டின் கதவு நிலைகளிலும் நுழைல் வாயில்களிலும் அவற்றை எழுது. என்ன சொல்கிறாருன்னு புரியுதா? உன் கையில் வந்து எழுதிக்கன்னு சொல்கிறாரு. நம்ம இப்போ இந்த கயிறெல்லாம் கட்டியிருப்போம், சில பேர் கயிறுலாம் கட்டியிருப்பாங்கல்ல ஸ்டைலுக்கு, அந்த மாதிரி உன் கையில் எழுதி கட்டு. உன் கண்ணில் எங்கே படும், நம்ம அதாவது முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இல்லைனா ஃபார்முலா அப்படின்னு சொன்னால் அப்படியே எழுதி ஒட்டுவோம், செவுத்தில் எழுதி ஒட்டுவோம். பசங்க அப்போ தான் அதை டக்கு டக்குன்னு அடிக்கடி பார்ப்பாங்க. அந்த மாதிரி கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, உன் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு ஆற்றலோடும் கடவுளை அன்பு செய்யணும்னு எழுதி ஒட்டுன்னு சொல்கிறாரு. நானாச்சும் உங்கள்கிட்ட வந்து சுவிட்ச் போட்டா லைட்டரின்னு எக்ஸாம் தான் கொடுத்தேன். கடவுள் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்களா? பேப்பரில் எழுதி செவுத்தில் ஒட்டுமான்னு சொல்கிறாரு. அடுத்தது சொல்கிறாரு, உன் 2 கண்ணிலையும் படுற மாதிரி நடுவில் எழுதி பட்ட மாதிரி, அதாவது ஒரு மூக்கு கண்ணாடி போடுற பாருங்க, அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து எழுதி தொங்க விட்டுக்க. என்ன அர்த்தம்? வேற எதையும் நீ பார்க்காத, வேற எதையும் செய்யாத, வேற எதையும் சிந்திக்காத, என்னை மட்டும் நீ அன்பு செய்யின்னு கடவுள் சொல்கிறார். அடுத்தது சொல்கிறாங்க, உன் பிள்ளைகளுக்கு பதியுமாறு சொல்லு. அதாவது நிற்கும் போது, நடக்கும் போதும், தூங்கும் போதும் நம்ம அடுத்த வீட்டு கதையை தான் பேசுவோம், சரியா? அதுக்கு பதிலாக ஆண்டவர் சொல்கிறாரு, நீ நிற்கும் போதும் நடக்கும் போதும் எங்கேயோ போகும்போதும் வரும்போதும் என்ன அன்பு செய்கிறத பற்றியே என்னை பற்றியே பேசிக்கிட்டுருன்னு சொல்கிறாரு. ஏன் ஆண்டவர் அப்படி சொல்கிறாரு? ஏன் அன்பு செய்ய சொல்கிறாரு? அப்போ தான் நீ தீய வழியில் போக மாட்டாய், உன் வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது. இப்போ நம்ம சொல்கிறோம், ஒரு முதலமைச்சர் எனக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்கிறோம். அப்போ வந்து இவங்க ஒரு முதலமைச்சருக்கு சொந்தக்காரங்க, இவங்க கிட்ட சொன்னால் நம்மளுக்கு தேவையான செயல்கள்லாம் நடக்கும்னு நம்ம நினைக்கிறோம்ல, அதை மாதிரி தான் இவங்க வந்து முதலமைச்சருக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்கிறேன். அந்த மாதிரி தான் நம்ம என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஆண்டவருக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. கடவுளை மட்டுமே, நீ என்ன மட்டுமே அன்பு செய்ய, உனக்கு தேவையான செயல் அங்கே எல்லாமே நடக்கும். ஏதோ ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு போகிற, அங்கே போய் நீ சொல்கிற, எங்க நாங்கள் சிஎம்க்கு ரொம்ப சொந்தக்காரங்க, முதலமைச்சருக்கு சொந்தக்காரன் சொன்னோன்னா அந்த சர்டிஃபிகேட் சீக்கிரமாக கடகடன்னு வேலை நடக்குதா? அதே தான் இங்கே. ஆண்டவருக்கு நீ தெரிஞ்சவங்க, ஆண்டவரை மட்டுமே நீ அன்பு செய், பயங்கரமாக அன்பு செய். நானாச்சும் லைட்டாக சொன்னேன், ஏசப்பாவே பைபிளில் போட்டிருக்காரு, மாபெரும் கட்டளை இணைச்சட்டகம் 6:4 போட்டிருக்காரு. உன் கண்ணு 2த்துக்கு நடுவில் பட்ட மாதிரி எழுதி கட்டிக்க. நீ என்ன மட்டும்தான் அன்பு செய்யணும். நிற்கும் போதும், நடக்கும் போதும், தூங்கும் போதும், சாப்பிடும் போது என்ன மட்டும் பற்றியே பேசு, கடவுள் அன்பு கூறுறதை மட்டும் பற்றியே பேசு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறார். மரியே வாழ்க, மாதாவுக்கு நன்றி. அது மட்டும் இல்லை, அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதனால தான் உங்கள் கணவன் உங்கள்கிட்ட பேசலைனோ, மனைவி உங்கள்கிட்ட பேச, அதை பற்றியே கவலையே படாதீங்க. நீங்கள் ஆண்டவரை மட்டும் அன்பு செய்கிறதுல ஒரு 5 நாள் இறங்கி தான் பாருங்களேன். 5 நாள் இவ்வளோ நாள் அவர் உங்கள் மேலே பாசமாக இல்லாமல் இருக்கலாம், உங்கள் மனைவி பாசமாக இல்லாமல் இருக்கலாம். 5 நாள் அவங்களெல்லாம் உங்களுடைய இதயத்துலேருந்து முழுமையாக தூக்கி வெளியில் வைங்க. வச்சுட்டு கடவுளை மட்டும் தூக்கி உங்களுடைய இதயத்தில் வச்சு அவங்கள மட்டுமே அன்பு செய்யுங்க. ஏசப்பா நான் அவங்கள அன்பு செய்கிறேன், ஏசப்பா நான் அவங்கள அன்பு செய்கிறேன், ஏசப்பா நான் அவங்கள அன்பு செய்கிறேன். திருப்பியும் சொல்கிறேன்,
அப்படியே டைரெக்டாக நம்மளால் கடவுளால் பேசிட முடியாது. அதனால தான் அந்தோனியாரப்பா ஏசப்பாவை அன்பு செய்ய உதவி செய்யுங்கள், அந்தோனியாரே ஏசப்பாவை அன்பு செய்ய உதவி செய்யுங்கள், செபஸ்தியாரே ஏசப்பாவை அன்பு செய்ய உதவி செய்யுங்கள், மாவீரன் ரஃபேலே ஏசப்பாவை அன்பு செய்ய உதவி செய்யுங்கள், அன்னிதரசாவே ஏசப்பாவை அன்பு செய்ய உதவி செய்யுங்கள், ஆக்னஸ் அம்மாவை ஏசப்பாவை அன்பு செய்ய உதவி செய்யுங்கள். உங்களுக்கு புனிதர்கள்லாம் சொல்லி அவங்க ஆண்டவரை அன்பு செய்ய உதவி செய்யுங்கன்னு சொல்லும்போது அவங்க இன்னும் ரொம்ப உதவி செய்வாங்க. என்ன உதவி செய்வாங்களா, உன்னை பக்கத்தில் இருக்கிற சாத்தானெலாம் அடித்து விரட்டிட்டு உன்னை ஃப்ரீ ஆக்குவாங்க, நிம்மதியாக உன்னை ஜெபம் பண்ண உனக்கு நேரத்தை ஒதுக்கி கொடுப்பாங்க. மரியே வாழ்க, மாதாவுக்கு நன்றி.